சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். மேட்டிமையான கண்களை தாழ்த்துகிறவரே ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் லேசாக உதவி செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாய் இருக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். எளியவனை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறவரே ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். எளியவனின் வம்சங்களை மந்தையை போலாக்குபவரே ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவரே ஸ்தோத்திரம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். திக்கற்றோரின் தகப்பனே ஸ்தோத்திரம். அநாதைகளை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். விதவைகளை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் ஜபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறவரே ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர் ஸ்தோத்திரம். உம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரன் சுகத்தை விரும்புகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரன் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் ஆத்மாவை கொள்வதற்காக ஸ்தோத்திரம். உமது சமூகத்தை ஊழியக்காரர் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே, கர்த்தர் உமது கையினால் அவனை தாங்குகிறீர் ஸ்தோத்திரம். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தருகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்தருகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகள் எல்லாம் காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதில்லையே, அவன் சந்ததி அப்பத்திற்கு இறந்து நிற்பதில்லையே ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டீரே ஸ்தோத்திரம். நீதிமானை பனையைப் போல செழிப்பாக்கி லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளரச் செய்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையாய் இருப்பார்கள் என்றீரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணையாயிருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறவரே ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் புகழப்படத்தக்க தேவனே ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் நித்தமும் போற்றப்படுகிறவரே ஸ்தோத்திரம். என் தலையை உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர் ஸ்தோத்திரம். என்னை உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். என்னை தாங்குகிறவரே ஸ்தோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாய் இருந்தவரே இருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே ஸ்தோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் செவியை திறந்தீரே ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தை கேட்டீரே ஸ்தோத்திரம். என் அழுகையின் சத்தத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது ஸ்தோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தீரே ஸ்தோத்திரம். என் காலை இடறலுக்கு தப்புவித்தீரே ஸ்தோத்திரம். அடிகளை உறுதிப்படுத்தினீர் ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்களாக்குபவரே ஸ்தோத்திரம். என் கால்களை மான்கால்கள் போலாக்குபவரே ஸ்தோத்திரம். என் கால்கள் வலுவாதபடி நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனே ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினவரே ஸ்தோத்திரம். நெருக்கத்திலிருந்த என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தீர் ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தீர் ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே ஸ்தோத்திரம்.
அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரே ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவரே ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் கைபிடித்து நடக்க பழக்குபவரே ஸ்தோத்திரம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். இத்தனாளில் என் தலையை மூடினதற்காய் ஸ்தோத்திரம். எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்மாவை சமாதானத்துடன் மீட்டீர் ஸ்தோத்திரம். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் ஸ்தோத்திரம். என் பலத்தால் இடை கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். தேவன் எனக்கு பலத்தை கட்டளையிட்டதற்காக ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். என்னை உமது காருண்யத்தால் பெரியவனாக்குகிறீர் ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர் ஸ்தோத்திரம். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனே ஸ்தோத்திரம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். நாவுகளின் சண்டைகளுக்கு எம்மை விலக்கி காப்பாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். எனக்காக பழிக்கு பழி வாங்குபவரே ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரிக்கட்டுகிறீர் ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை காணும்படி செய்வீர் ஸ்தோத்திரம்.